ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாவோ இல்லை ஏதாவது ஒரு கெட் டுகெதர் அப்படின்னா அந்த டைரியில இருந்து கரெக்டாக எல்லாருக்கும் கால் பண்ணி மெசேஜ் பண்ணி நான் எல்லாரையுமே இன்வைட் பண்ணுவேன். பட் இந்த தடவை வந்து நான் அதை பண்ணலை. நான் நிறைய பேரை வந்து மிஸ் பண்ணிட்டேன் நான். ஸோ யாரையாவது மிஸ் பண்ணியிருக்கேன், யாருக்காவது கால் பண்ணாமல் விட்டுருக்கேன் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சாரி. அதுக்கப்புறமேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி அசிங்கமா திட்டுங்க, நானும் வழக்கம் போல சிரிச்சுனே வாங்கிப்பேன் நான். அண்ட் இப்பயுமே நிறைய பேர் நான் மிஸ் பண்ண நிறைய பேருக்கு வந்து இது ஆக்சுவலி ஒரு சர்க்கிள். ஒன்று நான் மிஸ் பண்ணவங்களை பிரிட்டோ கூப்பிட்டுருப்பான், பிரிட்டோ மிஸ் பண்ணவங்களை இவங்க ரம்யா கூப்பிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே மேக்ஸிமம் கால் போயிடுச்சு. ஸோ அந்த காலை ஏற்றுக்கிட்டு இப்போ இந்த நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயமா என்ன இருக்கும், ஒரு ஆர்டிஸ்டுக்கு அவன் பண்ண ஒரு ப்ராடக்ட் வந்து எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்ற அந்த தருணம், அந்த தருணத்துல சுத்தி நண்பர்கள் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அந்த நண்பர்கள் எல்லாருமே வந்தீங்க, வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ மச். அண்ட் தோட்டா கண்ணம்மா என்னம்மா அப்படின்ற பாட்டு சும்மா ஒரு கிட்டார் வச்சுட்டு ஒரு ரூம்ல ஜாலியா ஒரு பையன் வந்து பாடி காமிச்சான். நல்லா இருக்கே, இதை ஒரு பாட்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் கிட்ட பேசணும். ஸோ கார்த்திக் ப்ரோவும் அண்ட் வீர் ப்ரோ அந்த பாட்டை எப்படி அழகா எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுமோ அதை சிறப்பா செஞ்சு கொடுத்தாங்க கண்ணம்மா என்னமால. அதோட நிப்பாட்டாம அடுத்த பாட்டும் அதே மாதிரியே ஒரு கிட்டார் வச்சுட்டு ஆரம்பிச்சுட்டா, இங்க பாருங்க இந்த பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்தோம். அந்த பாட்டு நல்லா இருக்கு, சரி கொடுங்க அதையும் லான்ச் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இவ்வளவு தூரம் கொண்டு வந்தாங்க. ஸோ நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் இண்டிபெண்டன்ட் மியூசிக் வீடியோ வந்து திரும்பவும் பூம் ஆச்சு. ஆக்சுவலா இண்டிபெண்டன்ட் மியூசிக் வீடியோ பூம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. இல்ல, அது ஆக்சுவலி ரொம்ப வருஷமா தமிழ் சினிமால இண்டிபெண்டன்ட் மியூசிக் வீடியோஸ் நிறைய வந்துட்டு தான் இருக்கு. இப்ப திரும்ப மறுபடியும் அதுக்கான அங்கீகாரம் சரியா கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அங்கீகாரம் தமிழ் சினிமால இருக்க இண்டிபெண்டன்ட் மியூசிக் வீடியோஸ்க்கு திரும்ப அந்த அங்கீகாரம் கிடைக்க ஆரம்பிச்சதுக்கான காரணமான நபர்கள்ல ரொம்ப முக்கியமான நபர்கள் வந்து நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ். ஸோ திரும்ப அந்த பூம்க்கு வந்து நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் வந்து மிகப்பெரிய ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சாங்க. ஸோ இதுவும் அதுக்கு ஒரு உதாரணம் தான். ஸோ அந்த விதத்துல நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ்க்கு தேங்க்யூ ஸோ மச். அந்த இண்டிபெண்டன்ட் மியூசிக் வீடியோன்றது ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட். நிறைய ஆர்டிஸ்டுக்கான மேடை அமைச்சு தரக்கூடிய ஒரு ஏரியா அது. ஸோ அந்த ஏரியால நின்று விளையாடுறீங்க, சூப்பரா பண்றீங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச். அதுல என்ன ஒரு அங்கமா ஏற்றுக்கிட்டதுக்கு தேங்க்ஸ் ஃபர்ஸ்ட். அண்ட் பிரிட்டோ இதெல்லாம் கம்மி அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவன் இன்னும் நிறைய பெருசா பண்ண போறான். அடுத்து ரொம்ப பெருசா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வெரி ஹாப்பி டு பி வித் யூ அண்ட் ஒர்க் வித் யூ. ரொம்ப சந்தோஷமா இருக்கு திரும்ப பிரிட்டோ கூட ஒர்க் பண்றது. கண்டிப்பா. ஓகே. அண்ட் ரீகனுமே இன்னும் நிறைய ஸ்டஃப் இருக்கு, இன்னும் நிறைய பண்ண போறான். அபு அண்ட் சார்ல்ஸ் மாஸ்டர்ன்றது தாண்டி இப்போ வந்து ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஆகிட்டோம். 2 ப்ராஜெக்ட் பண்ணிட்டு டெய்லி மீட் பண்ணிடுறோம். எதுக்கு என்னே தெரியல, டெய்லி மீட் பண்ணி உட்காந்து ஒரு 1/2 மணி நேரமாவது பேசிட்டு போறோம். ஸோ அபு மாஸ்டர் அண்ட் சார்ல்ஸ் மாஸ்டர் தேங்க்யூ ஸோ மச். என்னையவே ஆட வச்சு அழகு பார்க்குற உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. அண்ட் கிருஷ்ணா தேங்க்ஸ் டா அகைன். நல்லா கிருஷ்ணா தான் இதோட எடிட்டர். அண்ட் ரொம்ப முக்கியமா இந்த தோட்டா ஆல்பம்ல நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறது மாத்தேஷன்னா, இந்த ப்ராஜெக்டோட டிஓபி. தேங்க்ஸ்ண்ணா. ஃபர்ஸ்ட் நீங்க இதுக்கு டிஓபி பண்ண போறீங்கன்னு சொன்னோன்னே நான் பயங்கர எக்ஸைட்டடா இருந்தேன் உங்களோட ஃப்ரேம்ல நான் ஒர்க் பண்றதுக்கு. தேங்க்யூ ஸோ மச். உங்க மேல இருந்த எக்ஸ்பெக்டேஷன்ன்றதை தாண்டி உங்க மேல ஒரு பெரிய மரியாதை எனக்கு இருக்கு. ஸோ அது வந்து இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க பண்ண போறீங்கும் போது நான் உங்களோட ஃப்ரேம்ல சரியா நடிக்கணும் அப்படின்றதான் என்னோட நோக்கமா இருந்தது. அது சரியா பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்யூ ஸோ மச். மார்க்கெஷன் நான் வந்து அன்பறிவு, டானாக்காரன் இந்த படத்தோட டிஓபி. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பிரிட்டோ 2 பேருமே வந்து இதுக்கு முன்னாடி யூகே அண்ணன் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பிரிட்டோ இதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப பெரிய டிஓபி யார்ட்டையுமே ஒர்க் பண்ணதில்லை. ஸோ மார்க்கெஷன் அண்ணனை தவிர மீதி எல்லாருமே கத்துக்குட்டியா இருந்தோம் இந்த ப்ராஜெக்ட்ல. ஸோ அண்ணன் வந்து எங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணதுல எங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்யூ ஸோ மச். அண்ட் வேற என்ன சொல்றது, அண்ட் மக்கள் போன பாட்டும் சரி இந்த பாட்டும் சரி இல்லை போன பாட்டுக்கு முன்னாடி நான் பண்ண விஷயங்களா இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே என் கூட இருந்திருக்கீங்க. ஸோ இந்த பாட்டும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்பி தான் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ வழக்கம் போல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. அண்டு என்ன பேசுறதுன்னு தெரில, ஒரு பாட்டு வந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு, பண்ணிட்டேன். பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ. சூப்பர். சாரி, நான் வக்கீல் வண்டுமுருகனை விட்டுட்டேன். ரம்யா பாண்டியன் என்னதான் ஏதோ சொல்ல போறீங்களோன்னு. ரம்யா பாண்டியன் ஆக்சுவலி பிரிட்டோ வந்து இது இந்த மாதிரி ஒரு பாட்டுடா, இதுல ரம்யா பாண்டியன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பிரிட்டோ தான் சொன்னான். சொன்ன உடனே நான் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன் யோசிக்கிற, எதுவும் இல்ல அதெல்லாம் இல்லை,
நீ வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க பண்ணுவாங்களான்னு கேட்டுக்க, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அண்ட் கேட்ட உடனே ரம்யா பாண்டியனுக்கும் பிடிச்சிருந்துச்சு, பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க. அண்ட் வெளியில என்ன ஐ மீன் அந்த அது ஏன்னா நாங்க பண்ணது ஒரே ஷோ. ஆக்சுவலி அதை பத்தி பேசாம இருக்க முடியாது, அதனாலதான் நான் சொல்றேன் நான். சரியா? பிக் பாஸ்ன்ற ஷோல 2 பேரும் ஒரே ஷோல இருந்தோம். அது கிட்டத்தட்ட அந்த ஒரே வீட்டுக்குள்ளார எல்லாருமே நண்பர்களா இருந்துட்டு வெளியில வந்தோம். வெளியில பார்க்கும்போது மத்தவங்களோட கருத்துக்கள் 1000 இருந்திருக்கலாம். நான் அந்த ஷோ எதுவும் பார்த்துக்கல. ஆனா நாங்க நண்பர்கள் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஸோ என்னோட ஃப்ரெண்டு கூட நான் ஒர்க் பண்ண போறேன் அப்படிங்கும் போது நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தேன். அண்ட் அவங்க வந்து ஒர்க் பண்ணும்போது இந்த பாட்ல நாங்க எல்லாருமே கம்ஃபர்டபுளான அட்மாஸ்பியர்ல ஒர்க் பண்ணணும் அப்படின்றதான் நாங்க எல்லாருமே விரும்புவோம். ஸோ இவங்க என்னோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட், அதனால அந்த அட்மாஸ்பியரும் பயங்கர கம்ஃபர்டபுளா இருந்தது. அண்ட் இவங்களும் வந்து சொல்ல போனா எங்க டீம்ல இருக்கவங்க எல்லாருமே ஒரு மாதிரி ஜாலி வைப்ல ஒரு மாதிரி பின்னாடி போகும்போது ஏதாவது கலாச்சி ஜாலியா விளையாடிக்கிட்டே இருப்பானுங்க. அந்த இம்சைகள்லாம் பொறுத்துக்கிட்டு நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாங்க. தேங்க்யூ ஸோ மச் ரம்யா. லுக்கிங் ஃபார்வர்ட் இது மாதிரி இன்னும் நிறைய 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 சேர்ந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நான் விரும்புறேன் நான். ஓகே ஓகே. அண்ட் எஸ், தேங்க்யூ ஸோ மச். எல்லாமே ஒரு பிளாட்ஃபார்மா பார்த்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி அவங்களோட டேலண்ட்டை காட்டுறதா இருக்கட்டும், இல்லை மக்களோட கனெக்ட் ஆகிறதுக்கு ஒவ்வொரு பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ மூவிஸ் பண்ணிட்டு இருந்தேன், வெப் சீரிஸ் பண்ணிட்டு இருந்தேன். மியூசிக் ஆல்பம்ங்கிறது நான் ஒன்று பண்ணலை, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மியூசிக் ஆல்பம். ஸோ டெஃபினட்டாக ரியோ சொன்ன மாதிரி இது எப்போவுமே இருக்குது. பட் இப்போ நிறைய ஆர்டிஸ்ட் உள்ள வந்து இண்டிபெண்ட்டாக இந்த மாதிரி மியூசிக் ஆல்பம் பண்ணுறது, ஏன்னா எல்லா விதத்துலேயுமே வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் தான் இப்போ அடுத்த ஃபியூச்சர் அப்படிங்கிற போது மக்களோட நம்ம கனெக்டடாக இருக்கணும். அது சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த மைண்ட் செட் எனக்கு இருந்த போது கரெக்டாக வந்த ஒரு ப்ராஜெக்ட் தான் இது. அண்ட் பிரிட்டோ ஃபர்ஸ்ட் எனக்கு கால் பண்ணி கேட்டார். எனக்கு பிரிட்டோ அதுக்கு முன்னாடியே தெரியும், ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணாட்டியும் எனக்கு தெரியும். ஆஸ் அ பர்சனாக எனக்கு தெரியும் அவர் ரொம்ப நல்ல பர்சன், ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் இவ்வளோ பெரிய வேலை பண்ண மாதிரியே தெரியாத மாதிரி தான் உட்காந்துருப்பாரு. ஸோ ஆஸ் அ பர்சனாக அவர் தெரியும். ப்ராஜெக்ட் அது தொப்ப தெரியுது, ஸோ அதனால கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன். இல்லை, ஸோ அதனால இந்த ப்ராஜெக்டாக கொண்டு வரும்போது அண்ட் எனக்கு அவர் ஆடியோ அமிச்சாரு, ஆடியோ கேட்டோனையும் பிடிச்சிது. அண்ட் ஒரு டீம் சொன்னாங்க இல்லையா, என்னதான் இருந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் மியூசிக் ஆல்பம் பண்ணும்போது ஒரு டீம் மேலே ஒரு நம்பிக்கை தன்மை இருக்கும். ஸோ இதில் உள்ள நேம்ஸ் எல்லாம் எனக்கு அப்படிதான் இருந்தது. நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் அவங்களோட இதுக்கு முன்னாடி பண்ண ப்ராஜெக்ட். அண்ட் பிரிட்டோவை எனக்கு தெரியும் பர்சனலாக. அண்ட் ரியோ என்னோட ஃப்ரெண்ட். நீங்கள் பிக் பாஸ் எங்கள் சீசனில் இல்லை, எங்கள் சீசனில் வெளியே என்னெல்லாமோ ப்ரொஜெக்ட் ஆச்சு, உள்ளே நாங்கள் எப்போ பாரு சண்டை போட்ட மாதிரி. பட் நாங்கள் வெளில வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். ப்ரௌட்லி நான் சொல்லுவேன், எங்கள் சீசனில் தான் நிறைய பேர் இன்னும் டச்லேயே இருக்கும். ஸோ அதனால் இஸ் அ வெரி குட் ஃப்ரெண்ட், எனக்கு அவரை தெரியும். அண்ட் அவரோட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறன்ற போது எனக்கு எந்தவித செகண்ட் தாட்டுமே வரலை. ஆஸ் அ டீமாக நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ், ரியோ, பிரிட்டோ அண்ட் டிஓபி மாதேஷ் சார். நான் வந்து அவரை மீட் பண்ணும்போது, சார் எப்படியாவது கொஞ்சம் அழகாக காட்டுங்க சார், ஏன்னா நான் இது வரைக்கும் பண்ண ப்ராஜெக்ட்லலாம் எங்கன்னே தெரியல, என்னை பார்த்தது கூட டிசைட் பண்ணுவாங்களா இல்லை ப்ராஜெக்ட்னா அந்த ரம்யா பாண்டியனை கூப்பிடுங்க, ஒரு புதுசாக ஒரு சேலை வாங்குங்க, ஆனால் அதை கொஞ்சம் அழுக்கு பண்ணி பழசாக கொஞ்சம் கேட்டு கொடுங்க. சிவா சார், நான் ஆர்ட் ஃபிலிம்ஸ் நான் டெஃபினட்டாக பண்ணியிருக்கேன், ஐ ரெஸ்பெக்ட் தட். பட் மூவிஸில், வெப் சீரிஸில் இது வரைக்கும் நான் பண்ணது எல்லாமே ஒரு சாரீ கட்டி, ஒரு பழைய சாரீ கட்டி, ஒரு டல் மேக்கப் கொடுத்து, நிறைய ஒரு சோகமான ரோல், இந்த மாதிரி தான் நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ இதில் எனக்கு ஒரு லுக் அண்ட் ஃபீலே வேற மாதிரி இருந்தது. அதனாலே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எனக்கே என்னை அப்படியே பார்த்துட்டு தான் போர் அடிக்கும். ஸோ பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் ஈஸியாக போர் அடிச்சிடும். ஸோ இது எனக்கு அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக டெஃபினட்டாக தெரியும், நம்மளை டிஃப்ரெண்ட்டாக காட்டுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் பார்த்தேன். ஸோ அந்த விதத்தில் தேங்க்யூ மாதேஷ் சார் அண்ட் காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் அண்ட் மை மேக்கப் ஆர்டிஸ்ட், அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே நன்றி. அண்ட் கோரியோகிராஃபர்ஸ் அபு சார் அண்ட் அவங்களோட டீம், அபு மாஸ்டர் அண்ட் டீம், அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஒரு நாள் ரிஹர்சல் போனோம், பட் அந்த ஒரு நாள் வச்சு மறுநாள் நாங்கள் நல்லா மேனேஜ் பண்ணி எங்களுக்கு ஆட வச்சுட்டாரு. எனக்கு டான்ஸ் பிடிக்கும், பட் கரெக்டாக ஆடுறேன் நல்லா ஆடுறேன்னு தெரியாது, நான் சும்மா எனக்கு தெரிஞ்ச டான்ஸ் ஆடுவேன், அவ்வளவுதான். ஸோ ஆஸ் அ டீமாக எல்லாருக்குமே பெரிய நன்றி. அண்ட் நிக்கில் முருகன் சார், தேங்க்யூ. எனக்கு ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் லுக் வந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் ஏதோ ஒரு டாக் போயிட்டே இருக்கிற மாதிரி மீடியாவில் வந்து அவர் தான் அதை பண்ணுறாங்க. அண்ட் வந்திருக்க எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. இந்த மேடைன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே எனக்கு ஃபஸ்ட்லேருந்து எனக்கு கான்ஸ்டண்ட்டாக சப்போர்ட் கொடுத்தது வந்து டெஃபினட்டாக மீடியா. எப்போவுமே சரி, அவங்க எனக்கு ரொம்ப பெரிய பில்லர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லா மீடியிலும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தேங்க்யூ ஸோ மச். அண்ட் எல்லா ஸ்டேஜ்லேயும் அவங்க ப்ராஜெக்ட் நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம், நல்லா வந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்டேஜ்லேயும் அதை தான் சொல்கிறோம். பட் இதை தாண்டி
டெஃபினட்டா நீங்க பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா இப்போ ரீல்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, அதனால நாங்க போட்ட ஸ்டெப்பே போடணும்னு அவசியம் இல்லை. எங்களை விட நீங்க டெஃபினட்டா நல்லா ஆடுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதை விட நல்ல டான்ஸ் ஆடி கூட நீங்க ரீல்ஸ் எல்லாம் போட்டு அப்படியே அதை கொஞ்சம் நீங்க ஃபேமஸ் ஆக்கலாம். அண்ட் எங்களோட இன்வைட்டை ஏத்துட்டு இங்க வந்த எல்லாரும் என்ன ரொம்ப டீசெண்டா கேக்குறேன்றீங்களா? இல்ல கூச்சமே இல்லைல்ல. இல்ல இல்ல சரி ஓகே. எங்களோட இன்வைட்டை ஏற்றுக்கிட்டு வந்த எல்லாருக்குமே ரொம்ப பெரிய தேங்க்ஸ். அண்ட் பிக் பாஸ் டீம் தேங்க்யூ ஸோ மச் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே. அண்ட் ராஜு தேங்க்யூ எங்களோட இதை லான்ச் பண்ணுறதுக்கு. நீங்கள் என்னோட ஃபேன் சொன்னீங்க, நானும் உங்களோட பெரிய ஃபேன். இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒரு டான்ஸ்லாம் ஆடினீங்களே எல்லாரும் காலேஜ், அது நான் ஒரு 6-7 வாட்டி நான் ரிப்பீட்டில் மோட்டில் போட்டு பார்த்தேன். ஸோ உங்களோட பேச்சுக்கும் நான் பெரிய ஃபேன். நீங்கள் பேசிகிட்டு இருக்கும் போது நான் உட்காந்து நல்லா ரசிச்சு கேட்டுட்டு இருந்தேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச். அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. செலிபிரிட்டியோட இன்டர்வியூ, சினிமா பத்தின டே டு டே அப்டேட்ஸ், ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் போயிட்டு இருக்கிற வீடியோஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வாவ் தமிழா பாருங்க. அண்ட் மறக்காம இந்த சேனல்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.